ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என் ஹஸ்பண்ட் கொடுத்த சர்ப்ரைஸ் gift பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது அவர் அமேசானில் எனக்காக புக் பண்ணி வாங்கியிருக்காரு. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். இப்போ அதை நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், உள்ள ஒரு பாக்ஸ் இருக்குது. என்ன எடுத்து பார்ப்போம். ஏதோ பாக்ஸ் மாதிரி தெரியுதே. ஏதோ ஒரு புக் பண்ணியிருக்காரு, சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்ணியிருக்காரு. வாங்க கட் பண்ணி இது என்னன்னு பார்ப்போம். கட் பண்ணிட்டேன். இப்போது அது ரெண்டையும் எடுத்துட்டு என்ன பண்ணியிருப்பாருன்னு சொல்லி ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது. என்னன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ண போகிறேன். ஓப்பன் பண்ணிட்டேன். இதோ மலபார் கோல்டில் காயின் வாங்கியிருக்காரு.